Hello friends, welcome to Vasantha Kudil channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த லாக்டவுன் டைம்ல KFC chicken எப்படி செய்யறதாங்க பார்க்க போறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பீசஸில் கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் மசாலா ஃபுல்லாக உள்ளே சாரும். இப்போ இதை மேரினேட் பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு 1/2 கப் தயிர் எடுத்துருக்கேன், கெட்டியான தயிர். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் பவுடர் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்லிக் பவுடர். உங்கள்கிட்ட கார்லிக் பவுடர் இல்லைன்னா கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் பிளாக் பெப்பர் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இதை தான் இப்போ சிக்கனை ஃபுல்லாக மேரினேட் பண்ண போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இப்போ இதில் ஒரு 2 முட்டை உடைச்சி ஊற்றுறேன். இப்போ நல்லா ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஃபுல்லாக இதில் நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா சிக்கனில் ஃபுல்லாக அந்த மசாலா ஊற வரைக்கும் நல்லா உள்ளே ஃபுல்லாக எடுத்து ஒரு பவுலில் அப்படியே அதில் எல்லாமே மொத்தமாக எடுத்து வச்சு ஊற போட்டுடலாம். இதை ஒரு 5 to 6 hours நல்லா மேரினேட் ஆகணும். அப்போ தான் சிக்கனுக்குள்ளே ஃபுல்லாக அந்த ஜூஸியாக இறங்கி நல்லா அந்த மசாலா சார்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு. இப்போ எல்லா சிக்கனையும் ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டு இந்த ஃபாயில் கவர் போட்டு இப்போ நான் இதை மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். நம்ம 5 to 6 hours வச்சு எடுத்துடலாம். இல்லை ஓவர் நைட் வச்சா கூட நல்லாயிருக்கும். இப்போ அதுக்குள்ளே நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் மயனஸ் ரெடி பண்ணிடுறேன். கார்லிக் மயனஸ் ரெடி பண்ணிடுறேன். அதுக்கு நான் ஒரு 2 முட்டை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிடுறேன். அதில் ஒரு முட்டையோட உள்ளே இருக்கிற எல்லோவை மட்டும் எடுத்துடலாம் தனியாக. இப்போ இதுக்கு நான் ஒரு 200 கிராம் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை நல்லா இந்த மாதிரி அடித்து வச்சாச்சு. ஒரு 200 கிராம் ஆயில் எடுத்துருக்கேன். அப்புறம் ஒரு 1/2 லெமன் ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 3 பல் பூண்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாதி லெமன் ஜூஸ் இதையும் சேர்த்து லைட்டாக ஒரு பல்ஸ் பண்ணிக்கலாம். பல்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே டைமில் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி இதுக்கு எண்ணெய் பார்த்திங்கன்னா நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்கணும், இல்லைனா ஆலிவ் ஆயில் சேர்க்கலாம். மற்றபடி கடலை எண்ணெய், நல்லெண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நான் எண்ணெய் விட்டு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா க்ரீமியாக வரும் மயனஸ் அவ்வளோதான். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு கப்பில் சர்வ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குது பாருங்கள்.
நம்ம இந்த மாதிரி வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி. இப்போது நம்ம ஃப்ளார் எல்லாமே சேர்த்துடலாம். என்னென்ன மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கு என்னென்ன பொருள் பாருங்கள். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு மிக்சிங் பண்ணிடலாம். இப்போ நான் இதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன், 1/2 கப் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன், இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன் இந்த பவுடருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் சேர்க்குறேன். இதில் அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்குறேன். கார்லிக் பவுடர் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அதே மாதிரி ஜிஞ்சர் பவுடர் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. ஒயிட் பெப்பர் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அதே மாதிரி பிளாக் பெப்பர் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இட்டாலியன் ஹர்ப் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்குது. இப்போது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் தூள் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம சிக்கனே எடுத்துடலாம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிடுறேன். நம்ம இதை செய்கிறதுக்குள்ளே எண்ணெய் வந்து நல்லா சூடாக காஞ்சிடணும். இப்போ ஊற வச்ச சிக்கனை எடுத்து பார்த்துடலாம். நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை வந்து எல்லா சிக்கனையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த மாவில் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு நல்லா ஃபுல்லாக அழுத்தி எடுத்துடலாம். அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஒரு 2-3 கோட் பண்ணுங்கள். கோட் பண்ணிவிட்டு நல்லா தட்டிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த லாக்டவுன் டைமில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இப்போ நான் ஒரு 4-5 பீஸ் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஆக்சுவலாக மேரினேட் பண்ணி வச்சுருந்ததுலேயே நான் திரும்பவும் ஒரு வாட்டி டிப் பண்ணி எடுத்துடுறேன். நம்ம வேணும்னா ஐஸ் வாட்டரில் கூட நல்லா சில்லுன்ற வாட்டரில் கூட டிப் பண்ணி எடுத்துக்கலாம். பட் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சதுலேயே நம்ம டிப் பண்ணி எடுத்தால் இன்னும் டேஸ்ட் நல்லா கூடுதலாக இருக்கும். இப்போ இது திரும்பவும் செகண்ட் கோட்டிங் கொடுத்துடலாம். நம்மளுக்கு வேணும்னா அஜினமோட்டோ கூட சேர்க்குறதா சேர்க்கலாம். பட் அது வந்து அந்தளவுக்கு நல்லதில்லை உடம்புக்கு. ஸோ நாங்கள் அதை சேர்க்காமல் செஞ்சுருக்கிறேன்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே லைட்டாக மேலாப்பில் திருப்பி விட்டுடலாம். லைட்டாக இந்த மாதிரி சிக்கனை விட்டுட்டு திரும்பவும் இதில் நம்ம ஃப்ளாரில் போட்டு டிப் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிடணும். நம்ம சிக்கனை போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஆனால் முன்னாடி வந்து நல்லா எண்ணெய் நல்லா காய வச்சிடணும். இப்போ நான் எண்ணெயில் போட்டுடுறேன். நல்லா பாருங்கள் எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ நான் சிக்கன் பீஸ் போட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு 1/2 கிலோ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் இந்த ஆயில் வேஸ்ட்டாக தான் ஆகும், எதுவும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ நல்லா ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் திருப்பி விடுறேன் ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு. நல்லா வெந்திருக்கு. ரொம்ப கலர் செவக்க விட்டுறக்கூடாது. அதே டைமில் சிக்கனை நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம சிக்கனை எடுத்துடலாம். இப்போ சிக்கனை எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக ஒரு பிளேட்டில் வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு கிரில் ரேக்கில் எடுத்து வச்சா சிக்கன் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும் போது எடுத்து சாப்பிட்றதுக்கு. இல்லைனா நம்ம நார்மல் பிளேட்டில் வச்சா ஒரு மாதிரி மெதிந்து போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கிரில் ரேக்கில் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அதே மாதிரி இருக்கிற சிக்கன் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பீஸும் போட்டு வாங்கிக்காதீங்க. ஓரளவுக்கு மீடியம் பீஸாக நம்ம பிரியாணிக்கு போடுற மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ தான் சிக்கனும் சீக்கிரம் வேகும். ரொம்ப பெருசாக போட்டால் மேலே மசாலா மட்டும்தான் வேகும், சிக்கன் அந்தளவுக்கு டக்குன்னு வேகாது. அவ்வளோதான், நம்மளோட கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை கடையிலலாம் வாங்க போனால் மோர் தென் 1000 rupees மேலே செலவாகும். அதுவும் இந்த டைமில் போய் நம்ம கண்டிப்பாக வாங்க முடியாது. ஸோ பசங்களுக்கு நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடுறேன். எம்மியான KFC சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. கூடவே மயோனைஸ் வித் டொமேட்டோ கெச்சப்போட ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம பிரித்து பார்க்கலாம். நல்ல சிக்கன் வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்ம சாப்பிட்றலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.